10ஆம் வகுப்பு மாணவர்களே வணக்கம். நம்ம லாஸ்ட் வீடியோல என்ன பார்த்தோம் அப்படின்னா கான்ட்ராசெப்ஷன் பார்த்தோம். கான்ட்ராசெப்ஷன் அப்படின்னா கருத்தடை. அப்போ இட் இஸ் a பெஸ்ட் மெத்தட் ஆஃப் பர்த் கண்ட்ரோல் அப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் அந்த கான்ட்ராசெப்ஷன் மெத்தட்ல யூஸ் பண்ணக்கூடிய டிவைசஸ் வந்து நம்ம என்ன சொன்னோம்னா கான்ட்ராசெப்டிவ் டிவைசஸ் அப்படின்னு சொன்னோம். அதுல 4 காமன் மெத்தட்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னோம். அதுல ஃபர்ஸ்ட் மெத்தட் வந்து பேரியர் மெத்தட். ஃபர்ஸ்ட் மெத்தட் வந்து பேரியர் மெத்தட். The second method is a hormonal method. Third method is a intrauterine devices, IUDS அப்படின்னு ஒரு third method இருக்கு. Fourth method வந்து பாத்தீங்கன்னா permanent birth control. Permanent birth control சொல்லும்போது surgery method அப்படின்னு 4 methods இருக்கு. அதுல first method வந்து நம்ம லாஸ்ட் வீடியோல பார்த்தோம். இப்போ இந்த வீடியோல நம்ம என்ன பண்ண போறோம், செகண்ட், தேர்ட் அண்ட் ஃபோர்த் மெத்தட்ஸ் வந்து இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். The second method நம்ம என்ன சொல்றோம்னா ஹார்மோனல் மெத்தட் சொல்றோம். செகண்ட் மெத்தடுக்கு என்ன பேரு, ஹார்மோனல் மெத்தட். சார் ஹார்மோனல் மெத்தட்னா என்ன சார் நடக்கும் அப்படின்னா, அந்த கப்பிள்ஸ்ல உள்ள அந்த உமன் இருக்காங்க இல்லையா, பேர் ஆஃப் கப்பிள்ஸ்ல, நியூ மேரிட் கப்பிள்ஸ்ல ஆர் கப்பிள்ல உள்ள அந்த உமன் என்ன பண்ணுவாங்கன்னா டு டேக் அ பில்ஸ் ஆர் டேப்லெட்ஸ். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த டைம்ல மந்த்லி என்ன பண்ணுவாங்கன்னா டேக் அ பில்ஸ் ஆர் டேப்லெட்ஸ், அந்த மாத்திரையை வந்து அவங்க எடுத்துப்பாங்க. அந்த மாத்திரை இருக்கு இல்லையா, டேப்லெட்ஸ் ஆர் பில்ஸ் இஸ் மேட் அப் ஆஃப் ஹார்மோனல் டேப்லெட்ஸ். என்ன டேப்லெட்ஸ் அது, ஹார்மோனல் டேப்லெட்ஸ். அந்த டேப்லெட் அவங்க எடுத்துக்கும் போது அந்த டேப்லெட் பாடியில போய் ஃபங்க்ஷன் பண்ணி ஃபீமேல் பாடியில் உள்ள ஓவரி இருக்கு பாருங்க, அந்த ஓவரி டு நாட் ரிலீஸ் த எக். இவங்க அந்த டேப்லெட்ஸ் தொடர்ந்து எடுத்துக்கிறதுனால ஃபீமேல் பாடியில என்ன உருவாகாதுன்னா எக்கு உருவாகாது. அப்ப எக்கு உருவாகலன்னா எப்படி ஃபெர்டிலைசேஷன் நடக்கும்? ஸோ அது மாதிரி நடக்கிற கான்ட்ராசெப்டிவ் மெத்தடுக்கு தான் என்ன பேர் அப்படின்னா ஹார்மோனல் மெத்தட் அப்படின்னு சொல்லி பேரு. பார்க்கலாமா? லிசன் ஹியர், தி செகண்ட் ஒன் இஸ் a ஹார்மோனல் மெத்தட். செகண்ட் ஒன்னுக்கு என்ன பேரு, ஹார்மோனல் மெத்தட். இப்போ ஹார்மோனல் மெத்தட்னு சொல்லும்போது அதுக்கு சில மாத்திரைகள் பயன்படுத்தணும். அதான் கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ் ஆர் டேப்லெட்ஸ். கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ் ஆர் டேப்லெட்ஸ், இட் இஸ் மேட் அப் ஆஃப் ஹார்மோன். தி டேப்லெட்ஸ் ஆர் பில்ஸ் வந்து எதனால ஆயிருக்கு, ஹார்மோனலா இருக்கு. இதை அவங்க தொடர்ந்து எடுத்துக்கும் போது, அந்த பில்ஸ் அவங்க தொடர்ந்து எடுத்துக்கும் போது என்ன நடக்குது அப்படின்னா டு பிரிவென்ட் எக் டெவலப்மெண்ட் இன் ஓவரி, அந்த ஃபீமேல் பாடியில என்ன உருவாகாது, அங்க இருக்கிற ஓவரி வந்து எக்கை ரிலீஸ் பண்ணாது, ப்ரொடியூஸ் பண்ணாது. ஓகேங்களா? ஸோ இதான் ஹார்மோனல் மெத்தட். ஸோ நெக்ஸ்ட் வி மூவ் ஆன் IUDS. IUDSனா என்ன, இன்ட்ரா யூட்டரைன் டிவைசஸ். இப்போ இன்ட்ரா அப்படின்னா இன்சைட் த யூட்ரஸ். அப்போ என்ன பண்ண போறோம், அந்த டிவைஸ் எடுத்து யூட்ரஸ்குள்ள ஃபிக்ஸ் பண்ண போறோம். அப்ப யூட்ரஸ்குள்ள வந்து அந்த டிவைஸை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன நடக்காது அப்படின்னா ஸ்பெர்மும் எக்கும் ஒன்னோட ஒன்று மீட் ஆகாது. எக்கும் ஸ்பெர்மும் ஒன்னோட ஒன்று மீட் ஆகாது. தட் டிவைசஸ் ஆர் கால்டு IUDS, இன்ட்ரா யூட்டரைன் டிவைசஸ். இன்ட்ரா யூட்டரைன் டிவைசஸ் அப்படின்னா the devices fix inside the uterus அப்படின்னு சொல்லி பாருங்க. it is fixed inside the uterus, commonly used in India. இந்தியாவை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா IUDSல 2 IUDS வந்து ரொம்ப பாப்புலரா யூஸ் பண்றாங்க. The first one is a Lippis loop அப்படின்னு ஒன்று இருக்கு. Lippis loop அப்படின்னு ஒன்று இருக்கு. இன்னொன்று காப்பர் டி. இந்த 2 விஷயத்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 2 விதமான IUDS இந்தியாவில் ரொம்ப பாப்புலரா யூஸ் பண்றாங்க. ஒன் மாசிக்கலாம் இந்தியாவில் பாப்புலரா யூஸ் பண்ணக்கூடிய IUDS எது அப்படின்னு பாத்தீங்கன்னா Lippis loop அண்ட் காப்பர் டி, இதை தான் யூஸ் பண்றாங்க. இந்த Lippis loop அண்ட் காப்பர் டி இருக்கு பாத்தீங்கன்னா இது எதனால செஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா காப்பர் ஆர் பிளாஸ்டிக். காப்பர் ஆர் பிளாஸ்டிக். That IUDS is made up of copper or plastic. Made up of copper or plastic. It is a non-irritant. Non-irritant அப்படின்னா do not create any irritation. இப்போ இது உள்ள ஃபிக்ஸ் பண்ணி இருக்கிறதுனால, யூட்ரஸ்ல ஃபிக்ஸ் பண்ணி இருக்கிறதுனால எந்த விதமான ஒரு இடையூறுகளையோ ஒரு மாதிரி அன்வான்டட் எந்த ஒரு சென்சேஷனையும் என்ன பண்ணாது, கிரியேட் பண்ணாது, இருக்கிறதே இல்ல தெரியாத மாதிரி இருக்கும். அதை தான் நம்ம என்ன சொல்றோம்னா நான் இரிட்டன்ட் அப்படின்னு சொல்றோம். சரி நெக்ஸ்ட் மூவ் ஆன். சரி இது மாதிரி இந்த UTS இன்ட்ரா IUDS இருக்கு பாத்தீங்களா, இன்ட்ரா யூட்டரைன் டிவைசஸ். இதை வந்து ஒரு ஃபீமேலோட யூட்ரஸ்ல எவ்வளவு டியூரேஷனுக்கு நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மினிமம் நம்ம வந்து 3 இயர்ஸ் வரைக்கும் அதை என்ன பண்ணலாம்னா ஒன்ஸ் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா 3 இயர்ஸ் வரைக்கும் நம்ம வந்து IUDS மெயின்டைன் பண்ணிக்கலாம். அஸ் வெல் அஸ் ஒரு முக்கியமான எதுக்காக நம்ம IUDS பயன்படுத்துறோம் அப்படின்னா பர்டிகுலர் அஸ் வெல் அஸ் ப்ராப்பர் இன்டர்வல் பிட்வீன் த சைல்டு. ஒரு குழந்தைக்கு இன்னொரு குழந்தைக்கும் 3 வருஷம் கேப் இருக்கணும் அப்படின்னு நம்ம விரும்புறோம் அப்படின்னா இந்த டிவைசஸ் நம்ம யூஸ் பண்ணும்போது என்ன இருக்குன்னா கட்டாயமா ப்ராப்பர் டிஸ்டன்ஸ், ப்ராப்பர் கேப் வந்து மெயின்டைன் ஆகும். இதுக்காக தான் நம்ம IUDS வந்து பயன்படுத்துறோம் பாருங்க. இட் ஹெல்ப் ஃபார் டைம் இன்டர்வல் பிட்வீன் பிரெக்னன்சி. ஒரு பிரெக்னன்சிக்கு இன்னொரு பிரெக்னன்சிக்கு இடையில போதுமான அளவு கேப் வந்து கிடைக்கணுங்கிறதுக்காக நம்ம IUDS வந்து பயன்படுத்துறோம். சோ நெக்ஸ்ட் மூவ் ஆன் தி லாஸ்ட் ஒன், சர்ஜிக்கல் மெத்தட். இந்த சர்ஜிக்கல் மெத்தட்ல ஒரு முக்கியமான 1 மார்க்ஸ் கேட்பாங்க. சர்ஜிக்கல் மெத்தட் இஸ் a permanent birth control method.
இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்த ஃபர்ஸ்ட் 3 மெத்தட்ஸ் இருக்கு பாருங்க, பேரியர் மெத்தட், ஹார்மோனல் மெத்தட், IUDS. இது மூணும் பார்த்தீங்கன்னா டெம்பரவரி தான். அவங்க நினைக்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் பிரெக்னன்சி ஆகணும், சைல்டு வேணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்க கன்சீவ் ஆகிக்கலாம். ஆனால் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த லாஸ்ட் மெத்தட் சர்ஜிக்கல் மெத்தட் இருக்கு இல்லையா, இட் இஸ் அ பர்மனன்ட் பர்த் கண்ட்ரோல் மெத்தட். ஒன்ஸ் இவன மேல் ஆர் ஃபீமேல் வந்து அந்த ஃபேமிலி பிளானிங் சர்ஜரி பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் டு நாட் ஏபிள் டு ப்ரொடியூஸ் அ சைல்டு, அவங்களால குழந்தை பெற்றுக்க முடியாது. ஓகேங்களா, மறக்கக்கூடாது. இதுல என்ன சார் 1 மார்க்ஸ் கேட்பாங்க அப்படின்னா, மேலுக்கு பண்ணக்கூடிய அந்த சர்ஜரிக்கு என்ன பேர் அப்படின்னா வாசெக்டமி. மேலுக்கு பண்ணக்கூடிய சர்ஜரிக்கு என்ன பேர்? ஃபேமிலி பிளானிங் சர்ஜரி இஸ் நோன் அஸ் வாசெக்டமி. ஃபீமேலுக்கு பண்ணக்கூடிய அந்த ஃபேமிலி பிளானிங் சர்ஜரிக்கு பேர் டியூபெக்டமி. சார் எதுக்கு சார் அதுக்கு பேர் வாசெக்டமி அப்படின்னு சொல்லி வந்துச்சு அப்படின்னா, மேல் ரீப்ரொடக்டிவ் பார்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெர்மை கேரி பண்ணி போற அந்த டியூபுக்கு என்ன பேருனா வாஸ் டெஃபரன்ஸ். அந்த டியூபுக்கு என்ன பேரு? வாஸ் டெஃபரன்ஸ். லிசன் ஹியர், இட் இஸ் a diagrammatic representation. It is a testis. இது மேல் பார்ட்ல உள்ள டெஸ்டிஸ். டெஸ்டிஸ்ல தான் ஸ்பெர்ம் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். ப்ரொடியூஸ் ஆகிற ஸ்பெர்ம் வந்து பாஸ் ஆகி போகக்கூடிய அந்த டியூபுக்கு என்ன பேருனா வாஸ் டெஃபரன்ஸ். வாஸ் டெஃபரன்ஸ். இப்போ நம்ம என்ன பண்ணிருக்கோம், வாசெக்டமி சர்ஜரியில அந்த டியூபை கட் பண்ணிட்டோம் பாருங்க, வாஸ் டெஃபரன்ஸை கட் பண்ணிட்டோம். கட் பண்ணிட்டு என்ன பண்ணிருக்கோம், லிகேட்டர். கட் அண்ட் லிகேட்டட் அப்படின்னு அர்த்தம். கட் பண்ணி திருப்பி என்ன பண்ணிட்டோம், இந்த பக்கம் ஒரு முடிச்சு இந்த பக்கம் ஒரு முடிச்சு போட்டோம். அப்போ அந்த வாஸ் டெஃபரன்ஸ்ல என்ன போக முடியாது, ஸ்பெர்ம் வந்து பெனிஸ் வழியா ரிலீஸ் ஆக முடியாது. ஸோ இது மாதிரி நம்ம சர்ஜரி பண்ணிட்டோம்னா தட் இஸ் கால்டு வாசெக்டமி. மேல்ல நடக்கக்கூடிய சர்ஜரிக்கு என்ன பேரு? வாசெக்டமி. ஃபீமேல்ல நடக்கக்கூடிய சர்ஜரிக்கு என்ன பேரு? டியூபெக்டமி. ஏன் சார் இதுக்கு பேரு டியூபெக்டமி? இட் இஸ் a யூட்ரஸ். இந்த யூட்ரஸோட மேல பாருங்க 2 விங்கு மாதிரி இருக்கு. அந்த விங்ஸ்க்கு நம்ம என்ன பேர் சொல்லுவோம் அப்படின்னா ஃபல்லோபியன் டியூப். என்னது? ஃபல்லோபியன் டியூப். இப்போ என்ன பண்ண போறோம்னா, ஃபல்லோபியன் டியூபோட 2 சைடுல இருக்கும். ஃபல்லோபியன் டியூப் 2 சைடு இருக்கும். 2 சைடுல இருக்கக்கூடிய ஃபல்லோபியன் டியூபை கட் பண்ணி என்ன பண்ணிடுவோம்னா ஜாயின் பண்ணிடுவோம். கட் அண்ட் லிகேட்டர். கட் அண்ட் லிகேட்டர். கட் பண்ணி பாருங்க, இந்த பக்கமும் என்ன பண்ணிட்டோம், தையல் போட்டோம். இந்த பக்கம் கட் பண்ணி தையல் போட்டோம். அந்த பக்கம் கட் பண்ணி தையல் போட்டோம். இப்போ இந்த இடத்துல உருவாகக்கூடிய எக் என்ன பண்ண முடியாது, யூட்ரஸுக்கு வர முடியாது. இது மாதிரி ஃபீமேல் யூட்ரஸ்ல ஃபல்லோபியன் டியூபை கட் பண்ணி பண்றதுனால அதுக்கு என்ன பண்ண டியூபெக்டமி. ஃபல்லோபியன் டியூபை கட் பண்றதுனால டியூபெக்டமி. வாசர் டெஃபரன்ஸை வந்து மேல்ல கட் பண்றதுனால வாசெக்டமி. புரியுதுங்களா? இப்போ மேல நடக்கக்கூடிய அந்த ஃபேமிலி பிளானிங் சர்ஜரிக்கு என்ன பேரு? வாசெக்டமி. ஃபீமேல நடக்கக்கூடிய அந்த ஃபேமிலி பிளானிங் சர்ஜரிக்கு என்ன பேரு? டியூபெக்டமி. ஓகே, சோ these are all different methods of contraception. அப்ப contraception 5 மார்க் கேட்கலாம். இப்போ 5 மார்க்ல 4 ஹெட்டிங்ஸ் நீங்க மறக்காம எழுதணும். ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா பேரியர் மெத்தட், ரெண்டாவது வந்து ஹார்மோனல் மெத்தட், மூணாவது வந்து IUDS. IUDSனா இன்ட்ரா யூரட்ரைன் டிவைசஸ் அப்படின்னு சொல்றோம். ஃபோர்த் ஒன் வந்து பாத்தீங்கன்னா பர்மனன்ட் பர்த் கண்ட்ரோல், தட் இஸ் சர்ஜரி மெத்தட். ஸோ இந்த 4 மெத்தட்ஸ் நீங்க வரிசையா எழுதிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மார்க்ஸ் கிடைச்சிரும். நெக்ஸ்ட் வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ரீப்ரொடக்டிவ் ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் RT. இந்த வீடியோ பார்க்குற நீங்க எல்லாருமே என்ன பண்ணுங்க, கட்டாயமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது ஃபர்ஸ்ட் டைம் வந்து நீங்க செல்வாஸ் பயோகாரோட வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைங்க. சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய நமக்கு தேவையா இருக்கு. இது வந்து நிறைய பேர் நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து அவங்க என்ன பண்ணிக்கணும், யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு செல்வாஸ் பயோகார் வந்து நாங்கள் விரும்புகிறோம். அதை இங்கே செய்வீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். தேங்க்யூ.